கோடீஸ்வராய நமக. வணக்கம். இமயமலை சென்றாலும் கிடைத்தற்கரிய ஒரு சிவகுரு, இந்த பிரபஞ்சத்திலே கிடைத்தற்கரிய ஒரு சிவகுரு தானே வந்து நான் உன் குரு என்று உரைத்த கதை இந்த உலகத்தவர் நம்புகின்ற கதையா? ஆனால் எனக்கு நடந்ததே. ஒரு பாமரனுக்கு ஒரு பரமசிவன் குருவாக வந்த கதை உலகத்தவர் நம்பவில்லை என்றாலும் எனக்கு தெரியும் அது நடந்த கதை என்று. எந்த தவமும் செய்யாத ஒருவனுக்கு வாழ்க்கையில் ஒரு சீரிய ஒழுக்கம் என்று சொல்லத்தகுந்த அப்படி ஒரு பெரிய ஒழுக்கங்கள், அந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் எதுவுமே இல்லாத ஒரு பாமரனுக்கு வீட்டிற்கு வந்து வீடு தேடி வந்து நான் ஒரு குரு, நான் உன் குரு என்று உரைத்த கதை நம்புகின்ற கதையா? இருந்தாலும் நடந்துள்ளதே. அந்த தவமுனிவர் குறுக்கிட்டு என்னை ஆட்கொண்ட கதை அது சொல்லுவதற்கு மிகவும் கடினம். அனுபவிக்கும் பொழுதுதான் அதன் அருமை தெரியும். அந்த சிவகுரு, அந்த அழகான குரு சிவகுரு, அவரை பார்க்காதவர்கள் கூட நான் முன்பே பலமுறை சொல்லியுள்ள மாதிரி அந்த அவருடைய பிரபஞ்ச ஐக்கிய கோவிலுக்கு சென்று ஒரு முறை வழிபட்டு பின்னர் அதன் தொடர்ச்சியாக அவரை மனத்தில் இருத்தி நாம் தியானம் செய்வோமேயானால் நம் எல்லோருக்குமே, உங்களையும் சேர்த்து, அவருடைய காட்சிகளும் அவருடைய அருளும் அன்பும் கிடைக்கும். இதில் எல்லளவு கூட சந்தேகம் கிடையாது. அந்த தவமுனிவர் என்னுடைய வாழ்விலே குறுக்கிட்டதனால் அனர்த்தமாக இருந்த என் வாழ்வு அர்த்தமாகி போனது. வாழ்வின் வழிகள் தெரிந்தன. அவர் எனக்கு என் முன் வந்து நான் உன் குரு என்று உரைத்த பொழுது கூட, அதன் பிறகும் கூட, இப்பொழுது வரை கூட நான் அந்த ஒரு சிவ வாய்ப்பை சரியான வகையில் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேனா என்பது எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்திருப்பதே நான் செய்த பாக்கியம்தான். அந்த சிவகுருவிடம் நாம், தாத்தா, பொன்னும் பொருளும் எங்களுக்கு பெரிதல்ல, உன் அன்புதான் பெரிது என்று வேண்டுவோம். ஆனால் இதில் நாம் முன்பாதியை சற்று அரைகுறை மனதுடன் வேண்டினாலும் பின்பாதியை ஆத்ம ரீதியாக வேண்டுவோம் என்பதில் ஐயமில்லை. அதாவது பொன்னும் பொருளும் வேண்டாம் என்பதை ஒரு தயக்கத்துடன் அவரிடம் சொன்னாலும், உந்தன் அன்பு வேண்டும் என்று சொல்கின்றோம் அல்லவா, அது 100% தெள்ளத் தெளிவாக நமது ஆன்மாவிலிருந்து உரைக்கும். அது எந்த அளவும் சந்தேகம் கிடையாது. நாம் பொன்னும் பொருளும் வேண்டாம் என்று சொல்வதனால் அவர் பொருள் கொடுக்காமல் இருக்கப் போவதில்லை. பொருளுக்கும் அவர் அருளுவார். எனவே நாம் அவரிடம் உந்தன் அன்பு வேண்டும் என்று உறுதியாக கேட்போம். ஓமெனும் பிரணவ மந்திர ஓசையின் கோடீஸ்வர சிவமே, சேமநலந்தர் தெய்வ சிகாமணி கோடீஸ்வர சிவமே, தாமரை இதய கோயிலில் வாழும் கோடீஸ்வர சிவமே, பொங்கு வளம் பதிபுரவி பாளைய கோடீஸ்வர சிவமே. ஆதியும் அந்தமும் ஆகிய நலமே கோடீஸ்வர சிவமே, ஜோதியிற் ஜோதி சுயம் பிரகாச கோடீஸ்வர சிவமே, ஜாதி மத பிடிவாதம் அகற்றிடும் கோடீஸ்வர சிவமே, பொங்கு வளம்பதி புரவி பாளைய கோடீஸ்வர சிவமே. அந்த சிவன் கத்தார் நாட்டிலே
என்னை ஒரு பெரிய விபத்திலிருந்து காப்பாற்றி எனக்கு உயிர் கொடுத்த கதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். இருந்தாலும் விட்டுப்போன கதை ஒன்று இருக்கின்றது. அவர் என் மனைவியின் உயிரையும் காப்பாற்றியுள்ளார். 1996 வருடத்தின் ஆரம்ப மாதங்களிலே ஒரு நாள், நான் அப்போ வீட்டில் இல்லை. அப்போ நாங்கள் கோயம்புத்தூரில் கணபதிங்கிற ஏரியாவில் வாடகை வீட்டில் குடியிருந்தோம். அந்த வாடகை வீடு சிறிய வீடு தான். அதாவது முன்புறம் ஒரு சிறிய ஹால் இருக்கும். அந்த ஹாலில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு சின்ன ஹால் தான். அதுலேயே ஒரு அலமாரி மாதிரி இருக்கும். அதில் நாங்கள் தாத்தா ஃபோட்டோ மற்ற ஃபோட்டோலாம் வச்சு அதை ஒரு பூஜை அறை மாதிரி பயன்படுத்திகிட்டு இருந்தோம். அதாவது பூஜை அறைன்னு தனியாக ஒன்றும் கிடையாது. அந்த அந்த வீட்டில் உள்ள செவற்றில் ஒரு 3-4 செல்ஃப் இருக்கும். அது ஒரு அலமாரி மாதிரி இருக்கும். அந்த அலமாரியில் ஒரு செல்ஃபில் நாங்கள் தாத்தா ஃபோட்டோ மற்ற ஃபோட்டோலாம் வச்சு அதை ஒரு பூஜை ரூம் மாதிரி வச்சு பயன்படுத்திகிட்டு இருந்தோம். அதே ரூமில், அதாவது இது வலது பக்கம் உள்ளது, இடது பக்கம் ஒரு சிறிய அடுப்படி இருக்கும். அதுதான் எங்களது வீடு. அந்த வாடகை வீட்டில் இருக்கப்போ ஒரு நாள் நான் வெளியூர் போயிட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தப்போ மணி சுமார் இரவு ஆயிடுச்சு. இரவு ஒரு 11:30 மணி இருக்கும், 11:30 மணி இருக்கும். 11:30 மணி இருக்கப்போ நான் பார்த்தப்போ தாத்தா அந்த பூஜை அலமாரியில் தாத்தா செருப்பு போட்டிருக்க மாதிரி கால் நீட்டிருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தோம். அந்த ஃபோட்டோவை காணோம். அந்த அன்எக்ஸ்பெக்டடாக பார்த்தேன். பார்க்குறப்ப நான் என் மனைவிட்ட கேட்டேன், என்னம்மா அந்த தாத்தா கால் நீட்டி உட்காந்துருப்பாரு, அந்த ஃபோட்டோ காணுமே அப்படின்னு. உடனே என் மனைவிக்கு கொஞ்சம் அப்படியே முகத்தில் அப்படியே கண்ணுலலாம் கண்ணீர் வர்ற மாதிரி அப்படியே இருந்தது. அப்புறம் நான் சொன்னேன், ஏதோ சம்திங் ஏதோ ஒரு விபரீதம் நடந்திருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ சொல்லுமா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அன்னைக்கு மத்தியானம் அடுப்படியில் அந்த கேஸில் ஏதோ சம்திங் ஏதோ ப்ராப்ளம் இல்லை, ஏற்கனவே லீக் ஆகிருந்திருக்கு. அந்த இது அதாவது க்ளோஸ் பண்ணாமல் இருந்திருப்பாங்க போல் இருக்கு. சம்திங் அந்த அந்த ஸ்டவ்வில், அந்த கேஸ் ஸ்டவ்வில் அவங்க பற்ற வைக்கிறப்ப ஏற்கனவே லீக் ஆகிருந்ததுனால அப்படியே குரூக்குன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சான். எரிய ஆரம்பித்து அப்படியே உங்களுக்கு ஒன்றுமே எப்படி சொல்கிறேன், நான் இப்போ அந்த சீனில் இல்லாதனால எனக்கு அந்த காட்சி விவரிக்க என்னால் முடியலை. அப்படியே குகுன்னு பற்ற ஆரம்பிச்சிருச்சான். உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல என் ஒய்ஃபுக்கு. டக்குன்னு என்ன பண்ணாங்க, அந்த சாமி அலமாரியில் பார்த்துருக்கப்போ தாத்தா உட்காந்துருக்கு, அந்த செப்பல் போட்டு செருப்பு போட்டு உட்காந்துருப்பாங்கன்னு சொன்னால அந்த ஃபோட்டோ எடுத்து அப்படியே வச்சு அந்த நெருப்பில் அப்படியே ஒரு அமுக்கமுக்குனாங்களாம். பாருங்கள், அவ்வளோ பெரிய நெருப்பு. அது எப்படி, அதாவது ஒரு 2 அடி உயரத்துக்கு கேஸ் லீக்காக இருந்த இதில் அந்த நெருப்பு எரிஞ்சிருக்கு. அது வீடு பூரா பற்றி இருந்திருக்கணும். ஆனால் பாருங்கள், அந்த தாத்தா ஃபோட்டோ எடுத்து அவங்க வச்சு அமுத்தினோடனே அந்த நெருப்பெல்லாம் அணைஞ்சு சரியாயிருச்சு. அதில் தாத்தா ஃபோட்டோலாம் அப்படியே அந்த ஃப்ரேம் பண்ணியிருந்தாலும் கூட அந்த கண்ணாடியும் மீறி உள்பகுதியெல்லாம் அப்படியே கருகி போச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20% அது நெருப்புனால போஞ்சிருச்சு. நான் இதை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. என்னோட தாத்தா ஃபோட்டோ அப்படி ஆயிடுச்சு, நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. அதனால தான் நீங்கள் வந்த உடனே சொல்லலை. நான் மெதுவாக நாளைக்கு நாளைக்கு சொல்லலான் இருந்தேன். அதுக்குள்ளே நீங்கள் வந்த உடனே நீங்கள் அந்த பூஜை அலமாரியில் நீங்கள் ஃபோட்டோவை பார்த்துட்டீங்க அப்படின்ட்டு ரொம்ப அப்படியே கண்ணீர் வழிந்த காட்சியோடு என் ஒய்ஃப் சொன்னாங்க. இதில் பாருங்கள், பலவிதமான உண்மைகள் இருக்குது, பலவிதமான தெய்வாம்சங்கள் இருக்குது. ஒன்று, ஏற்கனவே அந்த கேஸ் லீக் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 2 அடி உயரம் வரலையும் நிச்சயமாக அது பரவி இருக்கும். ஏன்னா ரொம்ப நேரமாக அவங்க சரியாக ஆஃப் பண்ணாமல் விட்டாங்க அந்த சுவிட்சை. என் ஒய்ஃப் 2 அடி உயரத்துக்காவது அந்த கேஸ் மேலே இருந்திருக்கும். இவங்க பற்ற வைக்கிறப்ப அது அவங்களால அந்த காட்சியை சொல்ல முடியல. பற்ற வைக்கிறப்ப அப்படியே 2 அடி உயரத்துக்கு, ஒரு 2 அடி 3 அடி உயரத்துக்கு அப்படியே நெருப்பு இருக்குதுன்னு எரிஞ்சலாம். அதாவது வீடே பத்துற மாதிரி எரிஞ்சிருக்கு. இவங்களும் அவங்களோட சாரி அது இது அவங்க உடம்பு பத்திரம் அந்த அளவுக்கு அது எரிஞ்சிருக்கு. டக்குன்னு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த அடுத்த வினாடி லெஃப்ட் சைடு ஓடி பாருங்கள், டக்குன்னு தாத்தா ஃபோட்டோ தான் எடுக்கிறாங்க. அந்த தாத்தா ஃபோட்டோ எடுத்து இது பண்ணோன்னே அவ்வளோ பெரிய நெருப்பு எரிஞ்சது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மலைன்னு வச்சுக்கலாம், மலையோட அரைப்பகுதின்னு வச்சுக்கலாம். ஒரு பெரிய மலையோட அரைப்பகுதி நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்தது. அந்த ஃபோட்டோ வச்சு அமுக்கணும்னா எங்கே அப்படியே ஒரு
நான் மாயாஜால படத்தில் வர மாதிரி சுற்றிலும் அகலத்தில் இருந்த நெருப்பு, இந்த பக்கம் அந்த பக்கம் உயரத்தில் நெருப்புலாம் அப்படியே வந்து அப்படியே அமைஞ்சு ஃபோட்டோக்குள்ளே போய் அப்படியே எல்லாம் அமைஞ்சிருச்சான். இதை சொல்லி அவங்க விவரித்து அவங்க அழுது என்கிட்ட அந்த ஃபோட்டோவை கொடுத்தாங்க. அந்த ஃபோட்டோவை நான் பார்த்தேன். அப்படியே தாத்தா ஃபோட்டோ அப்படியே தாத்தா புகஞ்சு போயிருந்தேன். தாத்தா வந்து அப்படியே புகஞ்ச மாதிரி இருந்தது. ஒரு 20% அந்த எப்படியும் ஒரு 17% அந்த ஃபோட்டோ டேமேஜ் ஆகி இருந்தது. எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அப்புறம் நான் என்ன பண்ணேன், மறுநாள் காலம்புற கோயம்புத்தூரில் அந்த கிராஸ்கட் ரோட்லன்னு நினைக்கிறேன். கிராஸ்கட் ரோட்டில் வந்து இந்த ரூட்ஸ் மேனேஜிங் டைரக்டர் ராமசாமி சார், அவரோட பிரதர் வந்து ஃபோட்டோஷாப் வந்து அது ஒரு மாடர்ன் டெக்னாலஜி எல்லாம் பண்ணி ஒரு நல்ல அப்பயே நல்ல ஒரு மாடர்ன் டெக்னாலஜி அது, ஒரு நல்ல ஸ்டுடியோ அது. அங்கே போய் அவங்கள்ட்ட ஒரு அப்பயே அவங்க அந்த ஒரு டெக்னாலஜிலாம் அவங்கள்ட்ட இருந்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் டேமேஜ் ஆனதெல்லாம் வந்து அப்படியே ரிஸ்டோர் பண்ணிடுவாங்க, திருப்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடுவாங்க. அது அவங்கள்ட்ட கொடுத்து அந்த ஒரு 17% டேமேஜ் ஆனதையும் சரி பண்ணி மறுபடியும் தாத்தா முன்னாடி இருந்த மாதிரி ஒரு அழகான ஃபோட்டோவாக ஆக்கிட்டேன். அதனால் கோடி பகவான் அவர்கள் அவருடைய பக்தரை என்றுமே கைவிட மாட்டார். சில நேரங்களில் நாம் அவரை நோக்கி செய்கின்ற பிரார்த்தனைகள் பலன் கொடுக்காதோ என்று என்ன தோன்றும். ஆனால் அப்படி அல்ல. நன்றாக நினைத்து பாருங்கள். ஒரு சிறு குழந்தையானது தான் விரும்புகின்றதையெல்லாம் தாயிடம் கேட்டால் அந்த தாய் கொடுப்பாளா? அந்த குழந்தைக்கு எந்த பொருள் நல்லது எந்த பொருள் கெட்டது என்று தீர்மானித்தல்லவா கொடுப்பாள். குழந்தை அழுகின்றது என்பதற்காக தாய் உடனடியாக அந்த குழந்தை கேட்ட பொருளை கொடுத்து விட மாட்டாள். அதுபோலத்தான் நமது தாத்தாவும். அந்த கோடி பகவான் என்ற ஒரு அருட்பேராற்றல் நமது எல்லோர் வாழ்விலும் ஒரு ஒளிவிளக்காக தேர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஒளிவிளக்கை நாம் சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையின் வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்வோம். வாழ்க்கையில் உயர்வோம். பொருளாதார வாழ்விலும் உயர்வோம், ஆன்மீக வாழ்விலும் உயர்வோம். இதற்கு கோடி பகவான் துணை இருப்பார். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.